ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இன்னைக்கு நம்ம சாப்டர் 12 பார்க்க போறோம். பக்தி யோகம், டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம் ஆரம்பத்துல இருந்து, இல்லைங்களா? நம்மளோட செயல் வந்து பகவானுக்காக இருக்கணும் அப்படின்னு. இன்னைக்கு அதை பத்தி தான் முழுமையா பார்க்க போறோம். இப்ப பாக்குறது நம்ம பக்தி யோகா தான். 7 to 12 சாப்டர் இன்னைக்கு வரைக்கும் வந்து அதாவது 12 வரைக்கும் பக்தி யோகா. அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்க போறது ஞான யோகம், அதாவது மெட்டீரியல் நேச்சர் பத்தி நம்ம பார்ப்போம். சரிங்களா? இனிமே வர 13th இருந்து 18th சாப்டர் வரைக்கும். இன்னைக்கு நம்ம பக்தி யோகத்தோட கடைசி சாப்டர் நம்ம பார்க்கிறோம். டிவோஷனல் சர்வீஸ், பக்தி சேவை எப்படி பண்றது அப்படின்றத பத்தி பகவான் நம்மளுக்கு சொல்ல போறாங்க. இதை நம்ம ஃபாலோ பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம்னாலே நம்ம என்ன பண்ணலாம், பக்தி ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம். ரொம்பவே என்னது, எல்லா சாப்டருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல இந்த பக்தி யோகம் ஃபுல்லா வந்துட்டு ஒரு சாப்டருக்கு இன்னொரு சாப்டருக்கும் அவ்வளோ ஒரு உயர்வு இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம இதை வந்து ஆழ்ந்து புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் நம்ம வாழ்க்கையில நம்ம கரெக்டா நம்மளால ஃபாலோ பண்ண முடியும். அத்தியாயம் 12 பக்தி யோகம் பக்தி சேவை அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ண. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி. प्रणाम माताजी. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. सप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादी आश्यादिदेशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ओम श्री कृष्ण परमात्मने नमः. प्रणाम माताजी. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்மளோட வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு அவங்களுக்கு நம்ம தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நேத்திக்கான அத்தியாயத்தோட சுருக்கம் அத்தியாயம் 11 விஸ்வரூப தரிசனம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுல என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 10th சாப்டர்ல பகவான் வந்து நான் எல்லாத்துலயும் பிராக்மெண்ட் பார்ட்டா இருந்து இந்த உலகத்தை தாங்குறேன் அப்படின்றத மாதிரி சொல்லியிருப்பாங்க, இல்லைங்களா? அப்ப அந்த ஃபார்மை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் கேட்பாங்க. அததான் நம்ம வந்து 11.1 to 11.4 அந்த ரெக்வெஸ்ட் அர்ஜுனர் வந்து கேட்பாங்க. எனக்கு வந்து உங்களோட அந்த அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க, சரிங்களா? அப்புறம் அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்ணுவாங்க, அந்த உருவத்தை பத்தி விவரிக்கிறாங்க அர்ஜுனருக்கு. அது வந்து 11.5 to 11.8 வரைக்கும் உள்ள ஸ்லோகங்களை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் யூனிவர்சல் வடிவத்தின் அர்ஜுனனின் பார்வை, அர்ஜுனர் அதை எப்படி பார்த்தாங்க அப்படின்றத 11.9 to 11.14 அது வரைக்கும் நம்ம பார்த்தோம். அர்ஜுனரின் யூனிவர்சல் வடிவத்தின் அனுபவம், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதை பார்த்த உடனே அவங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத 11.15 to 11.31 வரைக்கும் பார்த்தோம். கிருஷ்ணரின் பதில் அதை பத்தி பார்த்தோம் 11.32 to 34. அர்ஜுனரின் ஜபம்
அதாவது பிரேயர்ஸ் ஃபார் கிருஷ்ணா. அர்ஜுனர் வந்து பிரேயர்ஸ் சொன்னாங்க கிருஷ்ணருக்கு. அதை பத்தி நம்ம 11.35 to 46 வரைக்கும் பார்த்தோம். கிருஷ்ணரை பார்க்க தூய பக்தியே தேவை. நம்ம வந்து பகவானோட எந்த ஒரு ஃபார்மை பார்க்கணும் அப்படின்னாலும் அதுக்கு என்ன தேவை? பக்தி, அனன்ய பக்தி தான் நம்மளுக்கு தேவை அப்படின்றத 11.47 to 55 வரைக்கும் நம்ம பார்த்தோம். 55 ஸ்லோகம் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன்னா அது வந்து நம்ம எப்படி நம்ம ஃபார்முலான்னு சொல்லலாம். நம்ம வந்து பகவானை அணுகிறதுக்கான ஃபார்முலா அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட கர்மங்கள் எல்லாத்தையும் துறந்துட்டு நம்மளோட ஸ்பெகுலேஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது அது அப்படின்ட்டு நம்ம ஸ்பெகுலேட் பண்ணிக்கிறது அதெல்லாம விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்? பகவானை நித்தியமா மனசுல நினைச்சுக்கிட்டு பகவானை வழிபடணும். அப்படி வழிபட்டா நம்மளுக்கு என்ன ஆகும்? கண்டிப்பா சுப்ரீம் அபவுட் கிடைக்கும் அப்படின்றத நம்ம வந்து 55th ஸ்லோகால நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னைக்கான அத்தியாயம் 12வது அத்தியாய சுருக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பக்தி, அதாவது இம்பர்சனலிசம், பர்சனலிசம், இது ரெண்டு பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் 7 ஸ்லோகால நம்ம பார்ப்போம். எது வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றத அர்ஜுனர் கேட்பாங்க. அதுக்கு பகவான் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. மையா வேஷ மனோ ஏமாம் அப்படின்ற ஒரு வார்த்தையின் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள், இதுதான் ப்ராக்ரஸ். பக்தி வந்து டைப்ஸ், ப்ராக்ரஸ்ன்றது டைப்ஸ் ஆஃப் பக்தி நம்ம இதுல பார்க்கலாம். மையேவ மன ஆதஸ்வ மயி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையின் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள், அதாவது கிருஷ்ணருக்கு எப்படி இருந்தா நம்மள பிடிக்கும் அப்படின்றத பகவத்கீதையில சொல்லிடுவாங்க. என்ன மாதிரி குணங்கள், டிவோட்டிஸ் அப்படின்னா ஒரு வைஷ்ணவர் அப்படின்னா அவங்க என்ன மாதிரி குவாலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத நம்ம இதுல வந்து கிருஷ்ணர் நம்ம சொல்லுவாங்க பகவத்கீதையில. இனிமே வர்றது எல்லாமே குணங்கள் தான், முக்குணங்கள். சத்துவகுணத்துல இருந்தா எப்படி இருக்கணும், ரஜோகுணத்துல இருந்தா எப்படி இருக்கணும், தமோகுணத்துல இருந்தா எப்படி இருப்பாங்க. அப்போ நம்ம இந்த எது நம்மளுக்கு உயர்ந்தது? சத்துவகுணம். அப்ப அந்த சத்துவகுணத்துக்கான குணங்கள் நம்ம என்னன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கணும் வாழ்க்கையில. அது ரஜோகுணம் தமோகுணம் இருக்கு அப்படின்னா நம்ம கிட்ட அதை நம்ம கிட்ட இருந்து விலக்கிக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைய நம்ம இனிமேல் வரப்போற சாப்டர்ஸ்ல நம்ம பார்ப்போம். அதுக்கான ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் இங்கே கிருஷ்ணர் வந்து என்னென்ன மாதிரி குணங்கள் இருந்தா எனக்கு மிக பிரியமானவன் அப்படின்றத இந்த 12.13 to 20 ஸ்லோகத்துல சொல்லுவாங்க. சமக் சத்ரோச்ச மித்ரேச்ச ததா அப்படின்ற வார்த்தை மூலமா நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி. ஸ்லோகம் நம்பர் 12.1. हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। अथ 12ोऽध्यायः। अर्जुन उवाच एवं सततयुक्ता ये भक्तास्त्वां पर्युपासते ये चाप्यक्षरमव्यक्तं तेषां के योगवित्तमाः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார் அப்படின்னு கேக்குறாங்க கொஸ்டின். அதாவது 3rd சாப்டர்ல கேட்டாங்க இல்லைங்களா, நான் வந்து எல்லாத்தையும் துறந்துடணுமா, இல்ல நான் வந்து ஒர்க் பண்ணணுமா, பிரிஸ்கிரைப் டியூட்டியை நான் ஃபாலோ பண்ணணுமா, இல்ல ரினோன்ஸா இருக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி கொஸ்டினை மறுபடியும் எங்க கேட்பாங்க? 5th சாப்டர் ஸ்டார்டிங்லயே கேட்பாங்க. அப்புறம் இப்ப இங்க 12th சாப்டர் மறுபடியும் என்ன கேட்கறாங்க? பக்குவமானவர்கள் யார் அப்படின்றத கேட்கறாங்க. எப்பொழுதும் உனது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபடுபவர்களா, அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்றத கேக்குறாங்க. அதாவது பர்சனலிசம், இம்பர்சனலிசம், அந்த ரெண்டுல எது வந்து சிறந்தது அப்படின்றத அர்ஜுனர் இங்க பகவான் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு பகவான் என்ன சொல்றாங்கன்னு நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 12. हरे कृष्णा। श्री भगवान् उवाच मय्यावेश्य मनो ये मां नित्ययुक्ता उपासते श्रद्धया परयोपेता ते मे युक्ततमा मताः। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். என்ன சொல்றாங்க? அந்த 2 பேர்ல யாரு வந்து ஈஸியா பகவானை வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னது? பர்சனலிசம் தான். அதாவது பகவானுக்கு உருவம் இருக்கு, அந்த உருவத்தை வழிபடுறவங்க அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன், ஃபெய்த் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள், அதாவது எப்பயுமே நித்தியமா பகவானோட டிவோஷனல் சர்வீஸ்ல ஈடுபட்டு இருக்கிறவங்க பக்குவமானவர்கள். அப்ப இது எல்லாமே நம்மளுக்கு இருக்கணும். ஒண்ணு, பகவானோட ஒரு உருவத்தை நம்ம பிரதிஷ்டை பண்ணிக்கணும் மனசுல. அதுக்கப்புறம் நம்பிக்கையோட செய்யணும் பக்திய.
அப்படியே ஏனோ தானோ அப்படின்னு செய்யாம நம்பிக்கையோட நம்ம செய்யணும். எப்பொழுதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் நித்தியமா வழிபாட்டுல இருக்கணும். நித்தியமா எப்படி இருக்க முடியும்? அப்ப நம்மளோட கடமைகளை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எப்படின்னா மனசுல எப்பயுமே பகவானை நம்ம நினைச்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப நம்ம எந்த வேலை செஞ்சாலும் மூச்சு விடுறோம் இல்லைங்களா? அந்த மூச்சு காத்தா நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை வச்சுட்டு நம்ம எந்நேரமும் ஏதோ ஒண்ணு நம்ம மனசு நினைச்சுக்கிட்டு தான் இருக்க போகுது இல்லைங்களா? அதை வந்து பகவானோட உருவமா நம்ம வந்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு ஆரம்பத்துல வராது. டக்கு டக்கு நம்மளுக்கு பழக்கம் இருக்காது. ஆனா நம்ம அதையே திரும்ப திரும்ப மனம் என்னது ஃப்ரெண்டா எனிமியான்றதெல்லாம் நம்ம வந்து எதுல பார்த்தோம்? 6th சாப்டர்ல பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ நம்ம மனம் வந்து நம்மளோட வழிபாட்டுக்கு வரணும்னா, அப்பயே அர்ஜுனர் கேட்டாங்க. நான் வந்து என்ன காத்த கூட என்னால கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆனா மனதை என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு பகவான் என்ன சொன்னாங்க? தொடர்ந்து பிரயத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்தா, டிட்டர்மினன்ட்டா இருந்தா, கண்டிப்பா மனமும் என்னது நம்மளுக்கு பழக்கமாயிடும். அதாவது நம்ம சொல் பேச்சு அது கேட்கும் அப்படின்றத 6th சாப்டர்லயே சொன்னாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும் அப்படின்னா, மூச்சு விடுறதுக்கு நம்ம மறக்கறதே இல்ல. என்ன வேலை செஞ்சாலும், கவலையில இருந்தாலும், சுகமா இருந்தாலும், சந்தோஷமா இருந்தாலும், நம்ம என்ன பண்றோம்? தூங்கும்போது கூட மூச்சு விடுறோம். அந்த மூச்சு காத்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரமும், பகவானோட ஹரிநாமத்தையும், அதுக்கப்புறம் நம்ம நினைவுகள் எப்பயுமே இருந்துகிட்டே தானே இருக்கு நம்ம கிட்ட. ஏதாவது ஒண்ணு நினைக்காம நம்மளால இருக்க முடியறது இல்ல இல்லையா? அப்ப அந்த நினைவு வந்து என்னவா இருக்கணும்? பகவானோட திருவுருவமா நம்ம மனசுல வச்சுக்கணும். அப்போ அந்த மாதிரி நம்மளோட பழக்கத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா, எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபடுபவர்கள். அப்ப நம்ம எப்பயுமே நிச்சயமா பகவானோட அருகாமையில நம்ம இருக்கோம். அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்துரும். மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள். அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.3 to 4. 4. Oh. हरे कृष्णा ये त्वक्षरमनिर्देश्यम् अव्यक्तं पर्युपासते सर्वत्र गमचिन्त्यं च कूटस्थमचलं ध्रुवं सन्नियम्येन्द्रियग्रामं सर्वत्र समबुद्धयः ते प्राप्नुवन्ति मामेव सर्वभूतहिते रताः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல பாத்தீங்கன்னா உருவம் இல்லாம வழிபடுறவங்களுக்கான இது நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஒருத்தவங்க வந்து இப்ப பகவானுக்கு உருவம் இல்ல, ஜோதி வடிவுல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? 3 டைப்ஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன். அதாவது பிரம்மம், அதாவது ஒளி வடிவத்துல வழிபடுறவங்க, பரமாத்மாவா வழிபடுறவங்க, அதுக்கப்புறம் பகவான வழிபடுறவங்க, அல்ல ஒளி வடிவமா வழிபடுறவங்க பிரம்மன் ரியலைசேஷன் அப்படின்ற மாதிரி பார்த்தோம். சூரியனோட ஒளி கதிர்கள், சூரியன் வந்து பகவானா நம்ம நினைச்சுக்கிட்டோம். ஒரு உதாரணத்துக்கு அப்படி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, சூரியனோட ஒளி கதிர்களும் சூரியன்ல இருந்து வந்ததுதான். அதுல இருந்து செப்பரேட்டட் கிடையாது. அதுக்கு தனி குணங்கள் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சூரியனோட ஒளி கதிர்கள் சூரியனோட அம்சம் தான். அதுக்கப்புறம் சூரியனுக்கு ஒரு வட்டமா ஒரு உருவம் இருக்கு. அது வந்து பரமாத்மா ரியலைசேஷன். அதுக்கப்புறம் சூரியனை பத்தி முழுசா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அனுபவிக்கிறோம் இல்லைங்களா? நல்ல அந்த நாலேஜ் எல்லாம். அது வந்து பகவான் ரியலைசேஷன் நம்ம பார்த்தோம். அப்போ இங்க வந்து பிரம்மன் ரியலைசேஷன். ஒளி அதாவது ஒளி வடிவமா பகவானை வழிபடுறவங்க. இப்ப இந்த ஒளியை மட்டும் நான் பார்த்துட்டு இதுதான் சூரியன் அப்படின்னு நான் நினைச்சிட்டு நான் வந்து வழிபடுறேன் அப்படின்னா அது பிரம்மன் ரியலைசேஷன் நம்ம உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றம் இல்லாததும் நிலையானதும் அசைவற்றதும் ஆன பூர்ண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர் அப்படின்றத இந்த இம்பர்சனலிசம் அந்த நேச்சரை இங்க சொல்றாங்க. பிரம்மஜோதி வழிபடுறவங்க எப்படி எல்லாம் இருப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இது என்ன அப்படின்னு பொதுவா நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியா நம்மளால வந்துட்டு கன்சீவ் பண்ணிக்க முடியாது. இப்போ எனக்கு இங்க நிறைய பேர் இருக்கீங்க. உங்களோட உருவம் எனக்கு தெரியாது. ஆனா இவ்வளவு நாளா நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப உங்களை பத்தி நான் ஏதாவது ஒண்ணு யூகிக்கணும் அப்படின்னா எப்படி யூகிப்பேன்? எப்படி வேணாலும் யூகிப்பேன் இல்லைங்களா? ஹைட்டா இருப்பீங்க, இல்லைன்னா ஷார்ட்டா இருப்பீங்க, இல்லைன்னா ஒயிட்டா இருப்பீங்க, பிளாக்கா இருப்பீங்க, அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு யூகிப்பேன். ஆனா எனக்கு இதுதான் கரெக்ட் நம்மளுக்கு தெரியுமா? தெரியாது. ஒரு வியூகத்துல நம்ம இருப்போம். அதே நான் வந்து உங்களை பார்த்துட்டே ஒரு தடவை அப்படின்னா கரெக்டா என்னால உங்களை கேட்சப் பண்ணிட முடியும் இல்லைங்களா? அடுத்த தடவை எங்க பார்த்தாலும் நான் உங்களை கண்டுபிடிச்சிருவேன். அப்போ இதே மாதிரிதான். இப்ப அமெரிக்கா இருக்கு. அது வந்து எப்படி இருக்குன்றத நம்ம வியூகமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நியூஸ்ல கேட்கிறோம். இல்லைன்னா வந்துட்டு யாராவது ஒருத்தவங்க சொல்லி நம்ம கேட்கிறோம். அதே நம்ம இந்தியாவுல இருக்கோம்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியும். இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்றது. அப்போ நம்ம
உணர்ந்து அத அப்படியே நம்ம வந்து பழகி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு அதோட உண்மையான விதத்துல நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். யூகத்துல இருக்கும்போது இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் அப்படின்ற மாரி நம்மளுக்கு வருது இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு எது வந்து நம்மளுக்கு தெளிவான ஒரு விஷயத்த நம்மளுக்கு குடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருவத்தோட வழிபடும்போது நம்மளால ஈஸியா நம்மளால அடாப்ட் பண்ணிக்க முடியும். டிவோஷனல் சர்வீஸ பகவான் கிட்ட. அதே உருவம் இல்லாம பண்ணும்போது என்ன ஆகும்னா, இந்த மாரி நம்மளுக்கு கொஞ்சம் என்னது ப்ராசஸ் ஆனா 2மே வந்து லிபரேஷன் தான். ஆனா இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் லாங் டைமா இருக்கும் நம்மளுக்கு. அததான் இங்க நம்ம பார்க்கிறோம். ஆனால் தோற்றம் அளிக்காததும், புலனுணர்விற்கு அப்பாற்பட்டு இருப்பதும், எங்கும் நிறைந்ததும், சிந்தனைக்கு எட்டாததும், மாற்றம் இல்லாததும், நிலையானதும், அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எப்பயும் அவங்க பாத்தீங்கன்னா யோகத்துல இருப்பாங்க இல்லைங்களா? பரமாத்மா ரியலைசேஷனும் பிரம்மன் ரியலைசேஷனும் பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் அங்க இருக்காது. எது அங்க வந்து இருக்காது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது இருக்காது. பகவானை நினைச்சு தியானம் பண்ணுவாங்க. அப்ப என்ன ஆகும்? அவங்களோட சென்சஸ் மனத்தை எல்லாத்தையும் வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணிருப்பாங்க. எப்பயுமே சென்சஸ் ஆக்டிவா இருக்கும். அது அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதை என்கேஜ் பண்றதுதான் ரொம்ப சிறந்த ஒரு விஷயமா இருக்குமே தவிர அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். ஒரு குழந்தை ரொம்ப வாலுத்தனமா இருக்கு அப்படின்னா அதை வந்து அமைதியா ஒரு இடத்துல உட்காருனா அதால ஒரு 2 நிமிஷம் உட்கார முடியாது. ஆனா அதே வந்து வேற ஏதாவது ஒரு நல்ல ஆக்டிவிட்டி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு அந்த ஆக்டிவிட்டியை செய்ய ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? அப்போ அது வால்தனம் பண்ணாது. அந்த மாதிரிதான் நம்ம மனமும் அப்படிதான். அப்போ நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையுமே என்கேஜ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த சென்சஸ் வந்து ஃபால் டவுன் ஆகாது. இதே நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ்ல என்கேஜ் பண்ணாம நம்ம வந்து தவம் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும், கொஞ்ச நாள் இருக்கும். ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதாவது ஒரு சின்ன ஒரு விஷயம் கிடைச்சனால இது என்ன ஆயிடும்? டக்குன்னு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால அது கொஞ்சம் சிரமமான விஷயம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். கண்டிப்பா 2மே லிபரேஷனுக்கானதுதான். இதுவும் வந்து என்னது பகவானோட ஒளி வடிவம் என்னது பகவானோட தேஜஸ்ல இருந்து வந்தது தானே பிரம்மஜோதி. அப்ப அதுவும் வந்து என்னது பகவானுக்கு சம்பந்தப்பட்டதுதான். ஆனா இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ப்ராசஸ். அதே வந்து பர்சனல் ஃபார்ம் நம்ம வழிபட்டோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஈஸியா நம்மளால கன்சீவ் பண்ணிக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். हरे कृष्णा 12.5 क्लेशोऽधिकतरस्तेषाम् अव्यक्तासक्तचेतसाम् अव्यक्ता हि गतिर्दुःखम् देहवद्विरवाप्यते हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையிடம் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகவும் அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாகும். ஏன்னா நமக்கு வந்து என்னது இப்ப உடம்பு இருக்கு, கிராஸ் பாடி இருக்கு, அதுக்கு எல்லா சென்சஸும் இருக்கு இல்லைங்களா? அப்ப அது என்ன பண்ணும்? சென்சஸ்க்கு ஒரு விஷயம் அதுக்கு தேவை. கண்ணு இருக்குன்னா அது எதையும் ஒண்ணு பார்க்கதான் செய்யும், காது இருக்குன்னா எதையும் ஒண்ணு கேட்கதான் செய்யும் இல்லைங்களா? அப்போ நம்ம அது நல்லதா நம்ம வந்து செய்யணும், நல்ல விஷயத்துல நம்ம என்கேஜ் பண்ணணும். ஆனா நான் என் எதுவுமே நான் சென்சஸை யூஸ் பண்ணாம இருக்கேன் அப்படின்னா அது வந்து அவ்வளோ ஸ்திரமா நம்மளுக்கு இருக்காது இல்லைங்களா? என்னைக்குமே நம்மளுக்கு அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சுன்னா அது டக்குன்னு ரியாக்ட் பண்ணும். அதுதான் இங்க சொல்றாங்க. இந்த வளர்ச்சி வந்து மிகவும் கடினமானதாகவும் அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்பொழுதும் சிரமமானதாகவும் இருக்கும் அப்படின்றது இங்க பகவான் வந்து நம்மளுக்கு சொல்றாங்க 12.5ல. हरे कृष्ण माताजी 12.6 and 6 and 7 हरे कृष्णा ये तु सर्वाणि कर्माणि मयि सन्नयस्य मत्पराः अनन्येनैव योगेन मां ध्यायन्त उपासते तेषामहं समुद्वर्ता मृत्युसंसारसागरात् भवामि न चिरात् पार्थ मय्यावेशितचेतसाम् हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருத்தாவின் மகனே அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. என்ன இங்க சொல்லியிருக்காங்க? எல்லா செயல்களும் நம்ம செய்யற எல்லா செயல்களையும் துறக்கணும். இததான் நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். கர்மயோகத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம செய்யற செயல்கள் எல்லாமே பகவானுக்கானதா இருக்கணும் அப்படின்றத. அதுதான் இப்ப நம்ம ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா
இப்போ ஒரு 1 ஹவர் எனக்கு கையில இருக்கு. நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அழகா சாண்டிங் பண்ணலாம். சாண்டிங் பண்ணும்போது அந்த 1 ஹவர் வந்து நான் என்ன பண்றேன், பகவானுக்காக நான் வந்து பகவான் பக்தி செஞ்சுட்டு இருக்கேன் அந்த நேரத்துல அப்படின்னு. அதுவும் நம்ம வந்து கண்ட்ரோல்டு மைண்டோட நம்ம பண்றதில்ல. ஐ மீன் நான் பண்றதில்ல. இருந்தாலும் வந்துட்டு நம்ம என்ன பண்றோம், பகவான் நாமத்த சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதே 1 மணி நேரம் நான் வேற யார்கூடயாவது ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னா, கண்டிப்பா அதுல என்ன வரும்? ஏதாவது ஒரு காசிப் வரும். இல்லன்னா அதுக்கேத்த கர்ம வினைய நான் அனுபவிக்கிற மாரி ஆயிடும். அப்ப தங்களது எல்லா செயல்களும் துறந்து, அப்போ எனக்காக தங்களது எல்லா செயல்களும் எனக்காக துறந்து, பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி, எப்பயுமே பகவான் மேல பக்தியோட பக்தின்றதே நம்மளோட மனம், சொல், செயல். இது எல்லாமே பகவானுக்காக இருக்கணும். அதுதான் வந்து ஈக்குவேஷன். அதாவது பக்தின்றது என்னன்னா, நம்மளோட மனம் எப்பயும் பகவானுக்காக யோசிக்கணும். நம்மளோட செயல் எப்பயும் பகவானுக்கான செயல்கள செய்யணும். நம்மளோட பேச்சு எப்பயும் பகவானுக்கானதா இருக்கணும். இப்படி இருந்தது அப்படின்னாலே, நம்மளுக்கு என்ன ஆயிடும்? நம்மளுக்கு கர்ம வினைகளும் எதுவுமே நம்மளுக்கு வராது. ஆனா இது வந்து இந்த மெட்டீரியல் உலகத்துல நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிய செஞ்சுக்கிட்டே நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா, அதுக்கு தான் நம்ம நெறைய விஷயங்கள நம்ப கத்துக்க வேண்டியதா இருக்கும். அதுக்கு தான் நெறைய நம்ம பக்தர்களோட ஆ இது பாஸ்ட் டைம்ஸ் நெறைய கேட்கணும். இப்ப அர்ஜுனரோடதே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கூட, அவங்க என்ன பண்றாங்க? போர் பண்றாங்க. பகவான மனசுல நிலைநிறுத்திட்டு போர் பண்றாங்க. ஆ அவங்க செய்யறது பிரிஸ்கிரைப் டியூட்டி. அதே சமயத்துல பகவானுக்காக அத பண்றாங்க இல்லைங்களா? இந்த மாரி நம்ம நெறைய பியூர் டிவோட்டீஸோட வாழ்க்கைய நம்ப ஆழ்ந்து யோசிச்சு, யோசிச்சு நம்ம பண்ணோம் அப்டின்னா, அம்பரீஷ் மகாராஜோட ஸ்டோரியும் அதே மாரி தான். அப்ப நம்மளுக்கும் என்ன வந்துரும்? பிரகலாத் மகாராஜோட ஸ்டோரியும் அதே மாரி தான் இருக்கும். துருவ மகாராஜோட ஸ்டோரியும் அதே மாரி. அத நம்ம மேலோட்டமா எனக்கு வந்து கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், பகவத்கீதை, பாகவதம்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம விடுறது கிடையாது. அத நம்ம ஆழ்ந்து யோசிச்சு, அத நம்ம ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு, அது வந்து அதுல என்ன இருக்கோ அதே மாரி நம்ம வாழ்க்கையும் நம்ம வாழணும். அந்த அளவுக்கு அதோட தாத்பரியத்த நம்ம உள்வாங்கி நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் உண்மையான அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்குமே தவிர, எனக்கு புரிஞ்சிடுச்சு. என்ன கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மேலோட்டமா பார்க்கறது பேரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. நம்ம அத நல்லா உள்வாங்கிட்டு, அதுல என்ன இருக்கோ அதன் படிக்கு நம்ம வாழ்க்கைய நம்ம என்ன பண்ணணும்? முழுமையா நம்ம வாழணும். அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு. அப்போ இங்க வந்து பக்தி செய்யணும். பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி, எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு, எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து, தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி. இந்த இடத்துல நம்ம நெறைய டிவோட்டீஸ நம்ம ஃபாலோ பண்ணலாம். அர்ஜுனர ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா அவங்களும் என்ன பண்ணாங்க, இப்ப அவங்க போர் பண்றாங்கன்னே வச்சுப்போம் இல்லைங்களா? போர்க்களத்துல தான் பகவத்கீதை கேட்கறாங்க. அவங்களோட எல்லா செயல்களையும் பகவானுக்காக செய்றாங்க. அவங்களுக்கு பெர்சனலா யாரையும் வந்து இப்ப கில் பண்ணணும்னு விருப்பம் இல்ல. ஆனா பகவானுக்காக, தர்மத்துக்காக என்ன பண்றாங்க? போர் பண்றாங்க. ஹனுமனும் அப்படிதான். அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட ராவணன் மேல எந்த ஒரு விரோதமும் கிடையாது. ஆனா சீதைய கூட்டிட்டு போயிட்டதுனால, பகவானோட கோபம் கூட நம்ம வந்து பகவானுக்காக தான் படணும். நம்மளோட சுய இதுக்காக நம்ம படக்கூடாது அப்படின்றது ஒரு தாத்பரியம் இருக்கு. தங்களது எல்லா செயல்களும் எனக்காக துறந்து, பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி, அர்ஜுனர்லாம் இருந்தாங்க இல்லைங்களா? பிரகலாத் மகாராஜ்லாம் எவ்ளோ வாழ்க்கையில அவங்களுக்கு வந்துட்டு, அ இது கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணாங்க. இருந்தாலும் அவங்களோட பக்தி என்ன ஆகல? மாறவே இல்ல. எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்பொழுதும் என் மீது தியானம் செய்து கொண்டு, நித்தியமா ஸ்மரணம், பகவான ஸ்மரணம் செஞ்சுட்டு, தங்களது மனங்களை என்னுள் நிறுத்தி, எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ, பிருத்தாவின் மகனே அவர்களை பிறப்பு, இறப்பு என்னும் கடலில் இருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்றதுக்காக தான் திரும்ப திரும்ப இந்த இத வந்து நம்ம படிச்சுட்டு, யாரெல்லாம் இது மாரி இருக்காங்கன்றத நம்ம அனலைஸ் பண்ணி, அத நம்ப முடிஞ்ச வரைக்கும் நம்மலாம் ரொம்ப பேபி ஸ்டெப் தான். உடனே இன்னைக்கு வந்துருமா, நாளைக்கு வந்துருமான்னா கிடையாது. நான் என்னையே சொல்றேன். எனக்காக சொல்லிக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும்? நம்ப இத ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணணும். அதுதான் வந்து பகவத்கீதை கத்துக்கிட்டோம்னா, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணத வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதுதான் பூர்ணமான அண்டர்ஸ்டாண்டிங். பகவானுக்காக நம்ம செய்ற செயலாவும் இருக்கும். அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்க வந்து 12 பாயிண்ட். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.8. லலிதா மாதாஜி. हरे कृष्णा 12.8. मय्येव मन आगस्त्व मयि बुद्धिं निवेशय निवसिष्यसि मय्येव अत ऊर्ध्वं न संशयः हरे कृष्णा ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழுத்த கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி, உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. இது வரைக்கும் வந்து பர்சனலிசம், இம்பர்சனலிசம்ல என்னென்ன வந்துட்டு டிஃபரன்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? அர்ஜுனர் என்ன கேக்குறாங்க? பர்சனல், அதாவது உருவமோட வழிபடுறது சிறந்ததா, உருவம் இல்லாமல் வழிபடுறது சிறந்ததா அப்படின்றதுக்கு பகவான் என்ன சொன்னாங்க? உருவத்தோட வழிபடுறதும்
உருவத்தோட வழிபடுறது மிக சிறந்தது, உருவம் இல்லாம வழிபடுறது கொஞ்சம் டிஃபிகல்ட் ப்ராசஸ் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப இதுல 12.8ல இருந்து வர கொஞ்சம் ஸ்லோகங்கள் 4 ஸ்லோகங்கள் பாத்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ். நம்ம என்ன மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு, அதாவது உயர்ந்தது எது, அது செய்ய முடியலன்னா அதுக்கு அடுத்தது என்ன, அதுக்கு அடுத்தது என்ன, நம்மளுக்கு வந்து சாய்ஸ் இருக்கு. இதுல நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஃபாலோ பண்ணலாம். இந்த டைப்ஸ்ல நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஆனா மிகவும் உயர்ந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிவோஷனல் சர்வீஸ்ல த பெஸ்ட் அப்படின்னா அனன்ய பக்தி. இதுதான் மிக உயர்ந்தது. அதுதான் இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்காங்க. முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இன்டெலிஜென்ஸ் எல்லாத்தையும் பகவானுக்காகவே நம்ம பயன்படுத்தணும். இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. மனம் எப்பயுமே பகவான் மேல நிலைநிறுத்தி, அதுக்கப்புறம் 7th சாப்டர்ல அதான் நம்ம பார்த்தோம். 8th சாப்டர்லயும் இறக்கும் தருவாயில் பகவானை நினைப்பது எப்படி அப்படின்றதுக்கு என்ன பண்ணோம், நம்ம நித்தியமா பகவான் நினைக்க நினைக்க நம்மளுக்கு அது வந்துடும் அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம அதான் மனம்ன்றத வந்து நம்ம வந்து ரொம்ப லேசா எடுத்துடக்கூடாது. அதை பழக்கத்துல நம்ம கொண்டு வரணும். அதனாலதான் இது திரும்ப திரும்ப நம்ம நிறைய இடத்துல பகவத்கீதை நம்ம பாக்குறோம். அப்புறம் உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும், என்ன ஒரு விஷயத்த செஞ்சாலும் அது நம்மளோட இன்டெலிஜென்ஸ் ஃபுல்லா யார் மேல இருக்கணும், பகவான் மேலேயே இருக்கணும். இவ்வாறு நீ எப்பொழுதும் என்னிலேயே வாழ்வா என்பதில் ஐயமில்லை. நம்ம கோலோகம் போய் வைகுண்டம் போய் தான் பகவான் கூட இருக்கணும்ன்றது கிடையாது. இங்கேயே நம்ம எங்க இருந்தாலும், ஒரு தூய பக்தர்கள் எப்பயுமே அவங்களோட விருப்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். அவ்வளவுதான் அவங்களோட எண்ணமா இருக்குமே தவிர, கோலோகத்துல போய் விட்டாலும் நம்ம அதை தான் பண்ணணும், இது நரகத்துல இருந்தாலும் அததான் பண்ணணும் அப்படின்றத அவங்களோட விருப்பமாவே இருக்கும். இப்ப கோபா கோபிஸ் அந்த மாதிரிலாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு எங்க இருக்கோன்றது கவலை கிடையாது. என்னைக்கு கிருஷ்ண பக்தியை உணர்ந்துட்டாங்களோ அந்த இடத்துலயே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ அவங்க எங்க இருக்காங்களோ அதுதான் அவங்களுக்கு கோலோகம் வைகுண்டம். அதுலதான் அவங்களுக்கு சந்தோஷமும் அமைதியும் கிடைக்கும். அதனால அனன்ய பக்தின்றது அதுதான். எப்பயுமே பகவான மனதில் நினைத்துட்டு நம்மளோட இன்டெலிஜென்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நம்ம பக்தி சேவை புரியுறது. இதுதான் இருக்கலே த பெஸ்ட் ப்ராசஸ். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.9. हरे कृष्णा। अत चित्तं समाधातुं न शक्नोषि मयि स्थिरम् अभ्यासयोगेन ततो मामिच्छाप्तुं धनञ्जय। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. செல்வத்தை வெல்பவனான எனது அன்பு அர்ஜுனா, உனது மனத்தை என் மீது பிறழாமல் நிலைநிறுத்த முடியாவிடில் பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக அப்படின்றது இங்க சொல்லியிருக்காங்க பகவான். அப்பனா என்ன அர்த்தம், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்மளே மனசை வந்து பகவான் நிலைநிறுத்தி பக்தி செய்யணும். அதுதான் இருக்கலே மிக உயர்ந்தது. இது வந்து சாதனா பக்தி அப்படின்றது. என்ன அப்படின்னா, இதுல நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கைக்கு கொண்டு வரணும். குரு அவசியம். குரு இல்லாம நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுன்றது, நம்ம வந்து ஸ்கூல்ல சேராம நானே படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில இருந்து புக்கை வாங்கி படிச்சுட்டு எக்ஸாம் எழுதுனா அதுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குமா? இருக்காது. புரிஞ்சுக்கிறத நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிறோமான்னு யாரு எவால்வேட் பண்ண முடியாது இல்லைங்களா? இப்ப மேத்ஸ் சயின்ஸ் எல்லாம் படிக்கிறோம் அப்படின்னா, நம்ம படிக்கிறது கரெக்டா தான் படிக்கிறோமா, இல்ல நம்ம வந்துட்டு அது வந்து கரெக்டான அர்த்தத்தை எடுத்துக்கிறோமா அப்படின்றது தெரியாது. இதே நம்ம வந்து ஸ்கூலுக்கு போனோம்னா அவங்க எக்ஸாம் வைப்பாங்க, அதுக்கப்புறம் சர்டிபிகேட் இஷ்யூ பண்ணுவாங்க இல்லைங்களா? அப்ப அது ஒரு ஆத்தரைஸ்டா இருக்குது. அதே மாதிரி தான் டிவோஷனல் சர்வீஸ் நம்ம வந்து நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படின்றத விட எது சிறந்தது, குருவை நம்ம வாழ்க்கையில எடுத்துக்கிட்டு அவங்களோட வழிகாட்டுதலோட நம்ம செய்யணும். ஏன்னா நம்மளுக்கு அனன்ய பக்தி தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். இப்ப அது செய்ய முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த இதை வந்து பகவான் வந்து சொல்றாங்க, இந்த முறையை சாதனா பக்தியை சொல்றாங்க. அப்போ இதுல என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக, ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாயாக. அதாவது குருவை நம்ம ஆசிரிச்சுட்டு அப்புறம் அவங்க சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்ப பாத்தீங்கன்னா இஷ்கான்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் உண்டு. அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸும் அப்புறம் 16 ரவுண்ட் சாண்டிங் பண்ணணும். சரிங்களா? இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் நித்தியமா காலையில இருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன சேவைகள் பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம நித்தியப்படி பண்ணணும். அப்ப நம்ம மனம் என்ன ஆயிடும், பழக்கப்பட்டுரும். இப்ப ஸ்கூல்னு ஒண்ணு இருந்து எக்ஸாம்னு ஒண்ணு இருந்துன்னா நம்ம கண்டிப்பா படிச்ச எக்ஸாம் எழுதுவோம். இதே நம்மளே எழுதணும் நம்மளே படிக்கணும்னு நம்ம கொஞ்சம் என்ன பண்ணுவோம், ஒரு நாள் பண்ணுவோம் ஒரு நாள் பண்ண மாட்டோம் இல்லைங்களா? ஆனா நம்ம ஒரு குருவோட இதுல இருந்தோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம், கண்டிப்பா நம்ம வந்து
அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணுவோம் டிவோஷனல் சர்வீஸ். அப்ப மனம் என்ன ஆயிடும், பழக்கமாயிடும், பக்குவப்பட்டுரும். பிராக்டிஸ் மேக்ஸ் எ மேன் பெர்ஃபெக்ட்ன்ற மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் செய்யும்போது ரொம்ப ஒரு காலையில ஒரு 5 மணிக்கு எழுந்துச்சு எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன ஆயிடும், கஷ்டமா இருக்கும். அப்புறம் இல்ல நம்ம வந்து இதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழக்கப்படுத்தி நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அது நம்மளுக்கு வந்துடும் வாழ்க்கையில. நம்ம கிட்ட அப்புறம் நம்மளால அந்த மாதிரி ஒரு டிவோஷனல் சர்வீஸ் பண்ணாம இருக்கவே முடியாது. அதான் சாதனா பக்தி. சாதனான்றது பழக்கத்துல வர்றது. அந்த பழக்கங்கள் எப்படி இருக்கணும். அப்புறம் இன்னொன்னு இப்ப இஸ்கான்ல பாத்தீங்கன்னா சாண்டிங் பண்றது ஃபார் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அப்புறம் புக் டிஸ்ட்ரிபியூஷன், அப்புறம் புக்ஸ் எல்லாம் பகவத்கீதை பாகவதம் இதெல்லாம் நம்ம படிக்கணும் நம்மளோட செல்ஃப் ரியலைசேஷனுக்காக. இந்த மாதிரி விஷயங்கள் அப்புறம் எல்லாருக்கும் இதை நம்ம சொல்லவும் செய்யணும். ஏன்னா கம்பேஷனேட்டா இருக்கணும் நம்ம எப்பயுமே. நான் மட்டும் எனக்கு நல்ல விஷயம், இப்ப எனக்கு ஒரு விஷயம் ஒண்ணு கிடைக்குது நல்லதானா நான் மட்டும் அனுபவிச்சுக்கிறேன்னு இல்லாம அதை நம்ம என்ன பண்ணணும், சுத்தி உள்ள எல்லாருக்கும் நம்ம அதை கொடுக்கணும். அதனால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோமோ டிவோஷனல் சர்வீஸ் அது எல்லாருக்கும் நம்ம கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து வாழ்க்கையில படிப்படியா நம்ம தினம் நித்தபடி ஃபாலோ பண்ணும்போது ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நம்மளுக்கு அந்த அனன்ய பக்தி நம்மளுக்கு வந்துடும் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல நம்மளுக்கு விருப்பம் இருக்காது. ஆனா அதே செய்ய பிராக்டிஸ் ஆயிடும். அதுக்கப்புறம் அது நம்மளுக்கு என்ன ஆயிடும், பழக்கமாயிட்டு அது அனன்ய பியூர் பக்திக்கு நம்மள கொண்டு போயிடும். இது 2வது முறையா நம்ம பாக்குறோம். அதாவது 2வது டைப். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.10. हरे कृष्ण। अभ्यासेऽप्यसमर्थोऽसि मत्कर्म परमो भव मदर्थमभिकर्माणि कुर्वन् सिद्धिमवाप्स्यसि। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். இது 3வது வகை. சரிங்களா? என்னன்னா நிஷ்காம கர்ம யோகா. அதாவது நம்ம என்ன ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை பகவானுக்காக செய்யுது. கோயிலுக்கு வந்து நம்ம வந்து போயிட்டு நம்ம கோயில் ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் செய்யலாம் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங் கம்பெனி வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம், கோயிலுக்கு அவங்க பெயிண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கலாம். அந்த மாதிரி அதே மாதிரி வந்துட்டு நம்மளே கூட இப்ப கோயிலுக்கு போய் ஏதாவது சர்வீஸ் பண்ணலாம். கோயில் ஏதாவது பூஜைகள் செய்யும்போது அவங்களுக்கு சப்போர்ட்டிவா நம்ம இருக்கலாம். அந்த மாதிரி நம்ம கோயில் விஷயத்துல கோயில் கைங்கரியத்துல நம்மள ஈடுபடுத்திக்கிறது. அதாவது கிருஷ்ணனோட விஷயத்துல கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் விஷயத்துல நம்மள ஈடுபடுத்திக்கிறது. நம்மளால வந்து அனன்ய பக்தி பண்ண முடியல, சாதனா பக்தி பண்ண முடியலன்னா நித்தபடி கோயிலுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா, அதுல நம்ம என்கேஜ் பண்ணிக்கிறது. அதுவும் வந்து என்னது, பக்குவ நிலைக்கு. அது நம்ம அப்போ என்ன பண்ணுவோம், பியூர் டிவோட்டிஸோட அசோசியேஷன்ல இருப்போம். அவங்கள என்ன செய்யறாங்கன்றத நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். அப்ப நம்மளும் வாழ்க்கையில என்ன பண்ணுவோம், அதெல்லாம் நம்மளும் செய்யணும்ன்ற ஒரு விருப்பம் வரும். அப்புறம் படிப்படியா நம்ம சாதனா பக்திக்கு வந்து நம்ம அனன்ய பக்திக்கு நம்ம வந்துருவோம் இல்லைங்களா? எப்பயுமே அசோசியேஷன் தான் நம்மளோட, நேற்று சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நம்மளோட ஃபென்ஸ் மாதிரி. நம்மள எப்பயுமே அது வந்து என்ன பண்ணுவோம், நம்மள பாதுகாப்பா வச்சிருக்கும். அப்ப பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில் எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக. பகவானுக்கான விஷயங்கள் எங்கேயாவது இப்ப வந்து கோயில் கட்டுற, இப்ப இஸ்கான் மேங்களூர்லயே பாத்தீங்கன்னா கோயில் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு மேங்களூர்ல. இப்ப நம்ம வந்து என்ன பண்ணலாம், அவங்களுக்கு நம்ம டொனேஷன் கொடுக்கும்போது நம்ம வந்து இப்ப அனன்ய பக்தி அதெல்லாம் நம்மளால இப்ப பண்ண முடியலனாலும் அதுல நம்ம ஒரு பார்ட்டா இருக்கோம் இல்லைங்களா, அதுவும் என்னது ஒரு டைப் ஆஃப் டிவோஷனல் சர்வீஸ் அப்படின்ற மாதிரி வருது. ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பாக்குறோம். हरे कृष्ण माताजी 9.27. 9.27 यस माताजी. ஒரு நிமிஷம். यत्करोषि यदज्ञासि यज्जुहोषि तदासि यत्तपस्यसि कौन्तेय तत्कुरुष्व मदर्पणम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஏற்கனவே இப்ப என்ன சொல்லிருக்காங்க, இதுல எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக அப்படின்றத சொல்லிருக்காங்கல்ல, அதுக்கான ரெஃபரன்ஸ் ஸ்லோகம் தான் இது. நம்ம ஏற்கனவே 9th சாப்டர்ல பார்த்தோம். என்ன இதுல சொல்லிருக்காங்க, குந்தியின் மகனே எதையெல்லாம் நீ செய்கிறாயோ, எதையெல்லாம் நீ உண்கிறாயோ, எதையெல்லாம் நீ படைக்கிறாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. நம்ம செய்யற செயல்கள், நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதை பிரசாதமா எடுத்துக்கணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன படைக்கிறோமோ என்ன கொடுக்கிறோமோ, அதாவது தானங்கள் தவங்கள்லாம் இருக்குல்ல, தவங்கள் வந்து நம்ம செய்யற இப்போ இது சாண்டிங் பண்றோம் இல்லைங்களா, அதுவும் வந்து ஒரு தவம் தான். நம்ம இப்ப ஏகாதசி ஃபாஸ்டிங் இருக்கும் இல்லைங்களா, அதுவும் என்னது ஒரு தவம் தான். அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்காக நம்ம பண்ணணும். அப்புறம் கொடுக்கறது சேரிட்டியும் பாத்தீங்க அப்படின்னா இடமறிந்து கொடு அப்படின்னு சொல்லி நம்மளே கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா.
யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் நம்ம கொடுக்கணும் சேரிட்டி. இதே வந்துட்டு நம்ம என்ன நம்ம வந்து ஒர்க் பண்றோம். நம்ம வந்து இப்போ ஒரு வேலை செய்யறோம். நம்மளுக்கு சம்பளம் கிடைக்குது. அத நம்ம வந்து யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு குடுக்குறோம் அந்த பணத்த. அப்ப அதுல நம்மளோட டைமும், நம்மளோட எஃபோர்ட்டும் இருக்கு இல்லைங்களா? அந்த மணில. அத வந்து நம்ம யாருக்கு குடுக்குறோம் அப்படின்றத பார்த்து தான் நம்ம குடுக்கணும். நம்ம இப்போ ஒரு இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்களுக்கு குடுத்தோம் அப்படின்னா, அவங்க என்ன பண்ணிடுவாங்க அந்த பணத்த மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க. அப்போ அந்த மிஸ்யூஸ் பண்றதுக்காகயா நம்ம டைமையும், நம்ம எஃபோர்ட்டையும் நம்ம போட்டோம்? இல்ல இல்லைங்களா? அப்போ நம்ம பணம் நம்மளோட இத வந்து மணிய வந்து நம்ம யாருக்கு குடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்ட்டா யாரு வந்து சத்துவ குணத்துல அத பயன்படுத்துறாங்களோ, பகவானுக்காக பயன்படுத்துறாங்களோ, அங்க குடுக்கறது தான் புத்திசாலித்தனம். இப்ப நம்ம சம்பாரிச்சுட்டு இப்ப நம்ம வந்து ஒரு கஷ்டப்படுறவங்க நம்ம வெளியில பார்க்குறோம் இல்லைங்களா? நெறைய பேரு புவர் பீப்பிள் அவங்கள நம்ம குடுக்குறோம் அப்படின்னா, அத எடுத்துட்டு போய் அவங்க சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்க்காக ஸ்மோக்கிங்க்கோ இல்ல ட்ரிங்கிங்க்கோ அவங்க பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு நம்ம வேலைய செஞ்சு, நம்ம டைமையும், எஃபர்ட்டையும் போட்டு, நம்ம யாரோட சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்க்காக நம்ம குடுத்துருக்கோம்? இன்னொருத்தவங்களோட தப்பான சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்க்காக குடுத்துருக்கோம். அது அவ்வளோ உகந்தது கிடையாது. இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம வந்து யாருக்கு தேவையோ, நெசசிட்டி உள்ளவங்களுக்கு நம்மளோட தானங்களையும், தர்மங்களையும் செய்யணும். சேரிட்டின்றது ரொம்பவே முக்கியம். அதுவும் மட்டும் இல்லாம, அவங்க அந்த மாரி செய்யறதுக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கோன்றதுனால, அந்த பாபமும் நம்மளுக்கு வந்து சேர்ந்துரும். ஒருத்தவங்க தப்பான சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்கு நம்ம பணத்த யூஸ் பண்றாங்கன்னா, அதுக்கு நம்ப துணை போன மாரியும் ஆயிடும். அதனால பார்த்து தான் நம்ப சேரிட்டி பண்ணணும். அதனால அது நெறைய ஒரு 17th சாப்டர் ஃபுல்லாவே எப்படி வந்து சேரிட்டி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நம்ப பார்ப்போம். எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ, நம்ம செய்ற தவம்ன்றது என்னது? நம்ம சாண்டிங் பண்றது, நம்ம வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது, பகவானுக்காக செய்ற விஷயங்கள். அப்புறம் அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்றத இங்க பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? இதனால என்ன ஏன் பகவான் வந்து எனக்கு செய்ன்றாங்க? அதுவும் நம்ம வந்து யோசிக்கணும் இல்லைங்களா? அப்ப நம்மளுக்கு கர்ம வினை வரக்கூடாது. நம்ம இந்த முக்குணத்திற்கும் நம்ம கட்டுப்படுத்துற கண்ட்ரோல்டா நம்ம இருந்துறக்கூடாது அப்படின்றதுக்காக தான். இப்போ நம்ம வந்துட்டு இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து இந்த பர்த், டெத், லைஃப் சைக்கிள் வேணாம். இதுலயே நம்ம வந்து முக்தி அடையணும். நித்தியமான சந்தோஷத்தையும், அமைதியும் நம்ம பகவானோட அருகாமையில் நம்ம இருக்கணும் அப்படின்றதுக்கு தான் இவ்வளவு தூரம் பிரயத்தனப்படுறோம். அப்போ நம்ம செய்யற செயல்களும், நம்மளோட குணங்களும் தான் நம்மள என்ன பண்ணுதுங்க? நம்மள பின்னி பிணைஞ்சு வச்சிருக்கு இல்லைங்களா? நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறோம். நம்மளோட ஆசைகள், நம்மளோட கர்மங்கள், நம்மளோட குணங்கள் தான். அப்ப அது 3த்தையும் நம்ம யாருக்காக செய்யணும்? பகவானுக்காக செய்யும்போது தான் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருந்து நம்மளால லிபரேட் ஆக முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் பகவான் பேர்ல நம்ம செய்யணும்ன்றோமே தவிர, பகவான் வந்து நீ எனக்கு தான் செய்யணும்னு சொல்றதோட தாத்பரியம் இதுதான். அப்பதான் நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன் கிடைக்கும், லிபரேஷன் கிடைக்கும் அப்படின்றது. ஏன்னா கர்மம் இருந்ததுனாலோ, ஆசை இருந்ததுனாலோ, இந்த முக்குணங்கள்ல இருந்து நம்ம மீளல அப்படின்னாலும், நம்மளுக்கு என்ன அது கிடைக்காது. இந்த மெட்டீரியல் லிபரேஷன் கிடைக்காது. அப்ப அதுல இருந்து நம்ம வெளியில வரணும்னா, நம்ம என்ன செய்யணும்? பகவானுக்காக நம்ம வாழ்க்கைய நம்ம வாழணும். அதுக்காக தான் இந்த ஸ்லோகத்துல நம்ம இந்த விஷயங்கள நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம இந்த ஸ்லோகம் எதுக்காக பார்த்தோம் அப்படின்னா, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக அப்படின்ற வார்த்தைக்காக, அந்த ஒரு புரிதலுக்காக இந்த ரெஃபரன்ஸ் ஸ்லோகத்த நம்ம பார்த்தோம். சரிங்களா? அதான் இப்ப பாத்தீங்கன்னா, இஸ்கான் மேங்களூர்லயும் வந்து உங்களுக்கு டெம்பிள்ஸ் எல்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் நம்ம டொனேட் பண்றது கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ்ல நம்ம ஒரு பார்ட்டா இருக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் அமையும் அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.11. ஆ, ஹரே கிருஷ்ணா. अतैददप्यशक्तोऽसि कर्तुम् मद्योगमाश्रितः सर्वकर्मफलत्यागन् ततः कुरु यथात्मवान्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றதுங்க சொல்றாங்க. சாங்கிய பிலாசபி. சரிங்களா? எனது ஆத்ம தத்துவ ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆத்மாவிலே நம்ம எப்பயும் நிலை பெற்று இருக்கணும் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. ஆத்மா என்ன? நம்ம இது ஜட இது கிராஸ் பாடி அதோட டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் பகவான் யாரு அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, அந்த மாதிரி விஷயத்த நம்ம தெரிஞ்சுட்டு ஆத்மாவின் நிலை பெற முயற்சி செய் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்வில் உன்னால் செயலாற்ற முடியாவிடில் உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய். அதாவது ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்டை எதிர்பார்க்காம ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய்ய வேண்டும். ஆத்ம ஞானத்துல நம்ம இருக்கிறதுக்கான அந்த ஒரு ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 12.13 and 14. 13, 14. ஆ. अद्वेष्टा सर्वभूतानां मैत्रकरुण एव च निर्ममो निर्ह 12.12 श्रेयो हि ज्ञानमभ्यासात् ज्ञानात् ध्यानं विशिष्यते ज्ञानात् त्यागात् சாந்திரனந்தரம். ஹரே 13 படிக்கிட்டா? இல்ல மாதாஜி. அது இது முடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் அது படிச்சுக்கலாம். இது ஸ்லைடு கொஞ்சம் ஸ்கிப் ஆயிடுச்சு. சாரி மாதாஜி. 12.12ல பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். இப்பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும் அப்படின்றதுங்க பகவான் சொல்றாங்க. மொத்தத்துல என்ன சொல்லியிருக்காங்க இங்க? ஃபர்ஸ்ட் அனன்ய பக்தி சொன்னாங்க, அதுக்கப்புறம் சாதனா பக்தி சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு நிஷ்காம கர்ம யோகா பத்தி சொன்னாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் சாக்கிய யோகா பத்தி சொன்னாங்க. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, இது எதுவுமே முடியல அப்படின்னா கூட இப்ப என்ன பண்ணணும்? நம்ம வந்து ஞானத்தை வந்து விருத்தி செய்யணும். பகவான் பத்தின விஷயங்கள் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு புரிதலே ஏற்படும் இல்லைங்களா? அதை வந்து நம்ம செய்யணும். இருப்பினும் ஞானத்தை விட சிறந்தது தியானம், பகவானை பத்தி மெடிடேட் பண்றது. அதுக்கப்புறம் தியானத்தை விட சிறந்தது செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் அப்படின்றது இங்க பகவான் நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி கொடுத்திருக்காங்க. எனில் இத்தகு தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். நம்ம செய்யற கர்மங்களோட பலனை நம்ம என்ன பண்ணணும்? பகவானுக்காக நம்ம அர்ப்பணம் பண்ணிடணும். இதுதான் இருக்கலே நம்ம என்ன செய்யலாம்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப், பேபி ஸ்டெப் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. 12.13 and 14. हरे कृष्ण. अद्वेष्टा सर्वभूतानां मैत्रकरुण एव च निर्ममो निरहङ्कारः समदुःखसुखक्षमी सन्तुष्ट सततं योगी यतात्मा दृढनिश्चयः मय्यर्पितमनो बुद्धिर्यो मद्भक्तसमे प्रियः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனத்தையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். இனிமே வர்றது எல்லாமே பகவானுக்கு என்னென்ன குவாலிட்டிஸ் இருந்தா பிடிக்கும். எல்லா ஸ்லோகத்திலயும் பாத்தீங்கன்னா சமயப்பிரியக அப்படின்ற வார்த்தையில முடியும். இந்த விஷயத்த வச்சு யார்கிட்ட எல்லாம் இருக்கோ அவங்களும் எனக்கு மிகவும் பிரியமானவன். இப்ப நம்மளுக்கு பகவானுக்கு ரொம்ப பிரியமானவங்களா நம்ம இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்றதுக்கு நம்ம ட்ரை பண்ணணும். கரெக்டுங்களா? ரொம்ப முக்கியமான விஷயங்களாமும் இதுவும் தான். ஏன்னா இதுல இருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். குணங்கள் பத்தின விஷயங்கள் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடும். எவன் ஒருவன் பொறாமை இல்லாதவனாக, என்விஎஸ், அதாவது பகவானுக்கு என்விஎஸ் இருந்தா பிடிக்காது அப்படின்றத நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? சுப்ரீம் நாலேஜ் 9th சாப்டர்ல பகவான் அர்ஜுனருக்கு கொடுக்கறதுக்கு ரீசன் என்ன சொல்லுவாங்க? காரணம், ஏன்னா நீ என்னிடம் பொறாமை இல்லாதவனாக இருக்கிறாய் அர்ஜுனா, அதனால நான் உனக்கு இந்த சுப்ரீம் நாலேஜை கொடுக்குறேன் அப்படின்றத பகவான் வந்து சொல்லி ஆரம்பிப்பாங்க இல்லைங்களா? அதனால பொறாமை இல்லாதவராக இருக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட கோபத்தை கூட நம்ம வந்து பகவானுக்காக நம்ம வந்து பயன்படுத்தலாம் இல்லைங்களா? அதுக்குதான் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம், அர்ஜுனரையும் ஹனுமனையும். அதே மாதிரி நம்மளோட மத்த 6 எனிமீஸ் இருக்காங்கல்ல, கோபம், குரோதம், மதம், ஆச்சரியம், இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த எல்லாத்துலயுமே இந்த பொறாமை மட்டும் நம்ம வந்து பகவானுக்காக நம்மளால பயன்படுத்த முடியாதுங்களாம். மத்ததெல்லாம் கூட நம்ம வந்து பகவானுக்காக நம்ம வந்து பயன்படுத்தலாமா. மத்த பேட் ஹேபிட் இருந்தா கூட அதை வந்து நம்ம பகவானுக்காக செய்யும்போது அது என்ன ஆயிடும்? கரெக்ட் ஆயிடும். இப்ப ஹனுமான் வந்து கோபப்பட்டது சரிதான் இல்லைங்களா? பகவானுக்காக. அதே மாதிரி அர்ஜுனர் வந்து போர் புரியுறாங்க யாருக்காக? கிருஷ்ணாக்காக. அப்ப அது பியூரிபிகேஷன் தான், கரெக்ட் தான், தர்மத்துக்காக, கிருஷ்ணாக்காக. ஆனா இந்த பொறாமைன்ற அந்த ஒரு விஷயம் மட்டும் நம்ம என்ன பண்ண முடியாதான்? பகவானுக்காக நம்மளால செய்ய முடியாது. அதனால இந்த ஒரு விஷயம் இருக்கக்கூடாது அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக,
அதாவது எல்லாருக்குமே, ஏன்னா எல்லாருமே அது பகவானோட குழந்தைகள் தான். எல்லா லிவிங் என்டிட்டிஸும் ஹியூமன் பீயிங்ஸ் மட்டும் கணக்கு கிடையாது. நம்மள சுத்தி உள்ளவங்க மட்டும் கணக்கு கிடையாது. என்ன நுண்கிருமியிலேருந்து ஒரு சோல் அப்படின்னாலே அது எல்லாமே என்னது பகவானோட குழந்தைகள் தான். அப்ப எல்லாருமே நண்பனாக பார்க்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். தன்னை உரிமையாளராக கருதாதவனாக எப்பயுமே ப்ரொப்ரைட்டர்ஷிப் வந்து நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா எப்படியுமே என்னது நம்மளே வந்து பகவான் படைச்சிருக்காங்க. அப்போ எல்லாமே சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர் யாரு? பகவான் தான். இப்ப என்னோட பொருள் அப்படின்னா என்னால ஆதிக்கம் பண்ண முடியும். நானே வந்து பகவானால படைக்கப்பட்டிருக்கேன். நானே யாரோட டிபெண்டன்ட்? பகவானோட டிபெண்டன்ட். அப்படி இருக்கும்போது ஒரு இப்ப வந்து ஒரு இது கம்பெனி இருக்கு. அதுல ஒரு செக்யூரிட்டி இருக்காங்க. இல்ல ஒரு கீழ சபார்டினேட்லாம் இருக்காங்க. அவங்க அந்த கம்பெனியோட எல்லா ஓனர்ஷிப்பும் எடுத்துக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? அந்த ஓனர் மட்டும் தான் அதுக்கான அத்தாரிட்டி. அதே மாரி தான் நம்மள வந்து நம்ம எதுலயுமே என்னது உரிமையாளர்களாக நம்ம நினைக்கவே முடியாது. அதனால உரிமையாளராக கருதாதவனாக, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, ஃபால்ஸ் ஈகோ இருக்கவே கூடாது அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். இன்பத் துன்பங்களில் சமநிலையுடனாக, அதாவது நம்மளுக்கு கிடைக்கிற இன்பமா இருக்கட்டும், துன்பமா இருக்கட்டும். இன்பம் கிடைச்சது அப்படின்னா நம்மளோட புண்ணிய செயல்களின் அர்த்தமா நம்மளுக்கு அது கிடைக்குது. துன்பம் கிடைக்குதுன்னா நம்மளோட பாபத்தினால கிடைக்குது. அப்படின்ற அந்த ஒரு ரியலைசேஷனோட நம்ம இன்ப துன்பத்தை என்ன பண்ணிடணும் நம்ம அத சமமா நம்ம எடுத்துக்கணும். இதுவும் வரும், இதுவும் வரும். 2மே இருக்கும். ஏன்னா நம்ம கண்டிப்பா நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம் வாழ்க்கையில. இல்லைங்களா? அப்ப 2மே தான் நம்ம வாழ்க்கையில இருக்கும். நமக்கு எல்லாருமே கண்டிப்பா நல்லதே செஞ்சுட்டோம் அப்படின்ற மாரி இருக்காது. ஏன்னா எல்லார்கிட்டயும் என்னது ஒரு அந்த 4 டிஃபெக்ட்ஸ் இருக்கு இல்லைங்களா? அதனால இன்பம், துன்பம் 2மே நம்ம வாழ்க்கையில கலந்து வருது. என்னன்னா, நம்மளோட செயல்கள் அந்த மாரியா இருக்கும் எப்பயுமே. அதனால இன்ப துன்பத்தினால நம்ம என்ன பண்ணக்கூடாது? நம்ம வந்து டிஸ்டர்ப் ஆகாம சமநிலையோட இருக்கணும். சகிப்புத்தன்மையுடன் எப்பொழுதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக இருக்க வேண்டும் அப்படின்றத இங்க சொல்றாங்க. சகிப்புத்தன்மைன்றது டாலரன்ஸ். அது வந்து நம்ம கிட்ட எல்லார்ட்டயும் இருக்கணும் அப்படின்றது சொல்றாங்க. இது எல்லாமே நல்ல நல்ல குவாலிட்டிஸ். ஆனா இது எல்லாமே ரொம்ப ஆழ்ந்து யோசிச்சு இத நம்ம வாழ்க்கையில நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் போது நம்மளுக்கு அதுதான் இருக்கலே மிக பெரிய சேலஞ்சிங்காவே இருக்கும். ஆனா இத நம்ம புரிஞ்சு நம்ம அதன்படி நடக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். சகிப்புத்தன்மையோட எப்பொழுதும் திருப்தியுற்ற சுய கட்டுப்பாடு உடையவனாக தனது மனத்தையும் புத்தியும் எண்ணில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகைய பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.15. हरे कृष्णा। 12. यस्मान्नो द्विजते लोको लोकान्नो द्विजते च यः हर्षामर्षभयोद्वेगै मुक्तो यस च मे प्रियः। ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा। யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ, அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. யாருக்கும் தொல்லை கொடுக்காம, நம்மளால யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது. அதே சமயத்துல யாரும் நம்மள ஹர்ட் பண்ணாலும் நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம வந்து டாலரேட்டடா இருக்கணும். யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம், துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் இருக்க வேண்டும். அதாவது பயம், யார் ஒருத்தவங்க டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்கு பண்றாங்களோ அவங்க கிட்ட பயம்ன்றது இருக்கவே இருக்காது. அதுக்கும் எக்ஸாம்பிள் வந்து நம்ம பிரகலாத் மகாராஜ பார்க்கலாம். அவங்க அப்பா வந்து ஹிரண்யகசிபு அவங்கள என்னென்ன பண்ணாங்க? நெருப்புக்குள்ளார போட்டாங்க, எண்ணெய்க்குள்ளார போட்டாங்க, என்னென்னமோ பண்ணாங்க இல்லைங்களா? ஒரு பயம் இருந்தது அவங்க கிட்ட இல்ல. ஏன் அப்படின்னா அந்த நம்பிக்கை, பகவான் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை. அது ஒண்ணுதான் வந்து டிவோட்டிஸ் கிட்ட ரொம்ப ஸ்திரமா இருக்கும். அப்போ எந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு டிவோட்டி அப்படின்னா அவங்க வந்து எதுக்குமே ஃபர்ஸ்ட் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே கர்மத்தினால ஆகுது. அப்புறம் பகவானுக்கு நம்ம டிவோஷனல் சோலோட நேச்சர் என்னன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. டிவோஷனல் சர்வீஸ்ல அவங்கள என்கேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு பயம்ன்றது இருக்காது. பகவானோட அனுகிரகம் இருக்கிறதுனால பயம்ன்றதும் இருக்காது. இன்ப துன்பம், பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். இன்ப துன்பம்ன்றதையும் நம்ம சமமா எடுத்துக்கணும். பயம் இல்லாம இருக்கணும். ஏக்கம், ஆன்சைட்டி இருக்கவே கூடாது. எனக்கு இது வேணும், அது வேணும் அப்படின்ற மாதிரி ஆன்சைட்டியும் இல்லாம நம்ம எப்படி இருக்கணும்? சமநிலையுடன் இருக்க வேண்டும் அப்படின்றது இங்க பகவான் சொன்னாங்க. அந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்க எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.17. हरे कृष्णा। यो न हृष्यति न द्वेष्टि न शोचति न काङ्क्षति
शुभाशुभ परित्यागी भक्तिमान्य समे प्रियः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என் எவனொரு எவனொருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது ரொம்ப வந்துட்டு மகிழ்ச்சி கிடைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படாம, துன்பம் வரும்போது ரொம்ப அதுக்காக மன வருத்தமும் படாம, ரெண்டுமே சமநிலையில. அப்புறம் வந்துட்டு புலம்புவது இல்லையோன்னா நம்ம வந்துட்டு எப்பயும் வந்து நம்மளோட நம்ம கிட்ட என்ன இல்லையோ அதை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லாம ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமான அமங்கலமான ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ, அத்தகைய பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.18 and 19. हरे कृष्णा. समशत्रौ च मित्रे च तथा मानापमानयोः शीतोष्णसुखदुःखेषु समसङ्गविवर्जितः तुल्यनिन्दास्तुतिर्मौनी सन्तुष्टो येन केनचित् अनिकेतस्थिरमतिर्भक्तिमान् मे प्रियो नरः. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இதெல்லாம் ரொம்ப வந்துட்டு மேலோட்டமா படிக்கும்போது ஓகே அப்படின்னு தோணும். நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இதுவும் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு நேச்சர். இப்ப நம்ம தனியா இப்ப நான் கீழே விழுந்துட்டேன் வீட்டுல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு அது வலிக்காது. சரி, அது உடம்புல வலி இருக்கும், அது அப்படியே போயிடும். இதே நான் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடி கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அது வந்து சரி அவங்க என்ன ஆறுதல் படுத்துவாங்க, அதுவும் எனக்கு அவ்வளவு வலிக்காது. இதே வந்து நான் வந்து வெளியில எங்கேயாவது ரோட்ல எங்கேயாவது விழுந்துட்டேன்னா, அது ஒரு வாரத்துக்கு எனக்கு மனசுல இந்த மாதிரி நம்ம விழுந்துட்டோமே ரோட்ல அப்படின்ற அது வந்து மனசுல ஒரு மாதிரி உறுத்திக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அதே வந்து ஒரு நம்மள பார்த்து சிரிக்கிறாங்க, நம்மள பிடிக்காதவங்க முன்னாடி விழுந்துட்டோம்னா, அது வாழ்நாள் ஃபுல்லா அந்த வலி இருக்கும். இவங்க முன்னாடி நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வலின்றது எங்க இருக்கு? நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறோம்? அப்படின்றத இங்க நம்ம வந்து பார்த்தோம்னா தெரிய வந்துரும். மான, அவமானம் இத 2த்தையும் ஒண்ணா பார்க்கணும். அப்ப வலின்றது இப்ப விழுந்தது என்னமோ ஒண்ணுதான். ஆனா பார்த்தீங்கன்னா, இப்ப தனியா விழுந்தோம்னா அது நம்மளுக்கு வலிக்காது. சரின்னு ஒரு 1 மணி நேரம் வலிக்கும். அத நம்ம விட்டுருவோம். அது மறந்துருவோம் நம்ம. அதே வந்து நம்மள பார்த்து யாராவது ஒருத்தவங்க சிரிச்சுட்டாங்க, இல்ல நம்மள யாராவது அவமானப்படுத்துறவங்க முன்னாடி நம்ம அத செஞ்சுட்டோம்னா, அது லைஃப் லாங் நம்மளுக்கு நினைவு இருக்கு இல்லைங்களா? அப்போ நம்ம அத வந்து சரி பண்ணிடணும். நம்ம என்ன பண்ணிடணும், அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, அந்த மான அவமானத்தை நம்மளால பாவிக்க முடியும். அப்ப எல்லாமே என்னது, நம்ம மனம்தான் காரணம் அப்படின்றதுனால நம்ம அதை கரெக்டா பக்குவமான நிலைக்கு கொண்டு வந்தோம்னா, இந்த நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம் இதையும் வந்து நம்ம வந்து ஈக்குவலா எடுத்துக்கிட்டு, இன்ப துன்பமும் அதே மாதிரிதான். சந்தோஷம் கிடைக்கும்போது நம்மளுக்கு வந்துட்டு அது வந்து ரொம்ப நம்மளுக்கு இது கர்வம் வந்துடும். அதே துன்பம் வரும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம், அது வந்து நம்மளுக்கு பகவான் மேல நம்மளுக்கு துவேஷிக்க யோசிக்கும். இல்லைன்னா யாரையாவது நம்மள ஹர்ட் பண்ணாங்களோ திருப்பி ஹர்ட் பண்ண தோணிடும் இல்லைங்களா? அப்ப இது 2மே, இன்பம் வரும்போது நம்ம அது வந்து நார்மலா எடுத்துட்டு பகவானோட அனுகிரகத்தினால கிடைச்சதுன்னு எடுத்துக்கணும். துன்பம் வரும்போது கர்மத்தினால எனக்கு கிடைச்சது அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் நல்லா ஆழ்ந்து நம்ம இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது, முடிஞ்சதுன்னா நாளைக்கோ இல்லைன்னா இன்னைக்கோ கூட இந்த குணத்துல இப்படி இருந்தா வெளியில வந்துடலாம் அப்படின்ற விஷயத்த நீங்க எல்லாரும் ஷேர் பண்ணீங்கன்னா கூட ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா இது எல்லாமே நம்மளுக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்தும். நம்மளும் சேர்ந்து நம்ம அந்த குணங்களை நம்ம கிட்ட வளர்த்துக்கலாம். நம்ம ஸ்பிரிச்சுவலாவும் நம்ம ப்ராக்ரஸ் ஆகி, ஏன்னா பகவான் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருந்தா எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதனால எல்லாருமே கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டா கூட அதை அனலைஸ் பண்ணும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அதுல நம்ம எப்படி வெளியில வரலாம் அப்படின்றத எல்லாருமே ஷேர் பண்ணணும் அப்படின்றத நான் உங்க எல்லாத்தையும் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து கலக்கம் தரும் தொடர்புகளில் இருந்து எப்பொழுதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்றது இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரிதான் இந்த இது பொறாமை கூட வராம இருக்கணும் அப்படின்னா, அதுக்கும் நான் வந்து உங்க ஒரு முன்னாடி கிளாஸ்லயே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதாவது பொறாமைன்றது ஏன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு நம்ம என்ஜாய் பண்ணணும்னு ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு அந்த விஷயம் நம்ம கிட்ட இல்லாம இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கும்போது நம்மளுக்கு பொறாமை வந்துடும். இப்போ எனக்கு பொதுவா சொல்றேன், என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
இப்ப எனக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது என்கிட்ட இல்ல. இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கு அப்படின்னும்போது பராமரிப்பு. அப்ப அந்த இடத்துல என்ன பண்ணணும் நம்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயம் எனக்கு சுக்ருதி இருந்ததுன்னா எனக்கு அது கிடைக்கும். சரிங்களா? இப்ப எனக்கு ஒரு மொபைல் வேணும். அது என்கிட்ட இல்ல. இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும்? ஒரு பொறாமை வந்துரும். அப்போ அந்த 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 ஒரு விஷயம் எனக்கு இருக்கணும்னா, அதுக்கான சுக்ருதி எனக்கு இருக்கணும். அப்படி இல்லன்னா, என்னோட திறமையினால எனக்கு அது கிடைக்கணும். இந்த 2ம் இருந்ததுன்னா, கண்டிப்பா அது எனக்கு கிடைக்கும். அப்ப எனக்கு அது கிடைக்கலன்னா, ஒண்ணு எனக்கு சுக்ருதி இல்ல, இல்லன்னா அத அடையறதுக்கான அந்த அளவுக்கு டேலண்ட் என்கிட்ட இல்ல அப்படின்றத நான் அக்செப்ட் பண்ணிக்கணும். இன்னொன்னு, இன்னொருத்தவங்க கிட்ட இருக்குன்றத நம்ம என்ன பண்ண போறோம்? அவங்கள புகழ போறோம் இல்லைங்களா? வார்த்தைக்காக நம்ம என்ன சொல்லுவோம்? "ஓ! உன்கிட்ட இந்த மொபைல் இருக்கா? ரொம்ப சந்தோஷம், அழகா இருக்கு." அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அத வாய் வார்த்தையா சொல்லாம, மனசுல இருந்து சொல்லணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ இத வச்சிருக்கிறது. அப்படின்றத நம்ம ஆரம்பத்துல வராது. ஆனா சொல்லி, சொல்லி பழக்கப்பட்டுட்டோம் அப்படின்னா, கண்டிப்பா அந்த ஒரு குணம் நம்மகிட்ட ஆழ்ந்து வந்துடும். இந்த மாரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு ஒரு இதையும் எடுத்து நம்ம நல்லா அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா, நம்மளாலே அந்த குணங்கள்லேருந்து நம்மளால மேல வர்றதுக்கு கண்டிப்பா முடியும். ஆனா ஆரம்பத்துல ரொம்பவே சிரமமா இருக்கும். ஆனா பழக, பழக கண்டிப்பா வந்துரும். இதே மாரி ஒரு ஒரு பாயிண்ட்ஸ நீங்க எல்லாரும் எடுத்து அனலைஸ் பண்ணி உங்களோட ரிலேஷன்ஸ கண்டிப்பா கிளாஸ்ல ஷேர் பண்ணணும் அப்படின்றத நான் உங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். அப்ப இங்க அதுதான் பகவான் சொல்றாங்க. புகழ்ச்சி, இகழ்ச்சி ஆகியவற்றின் நடுநிலை வகித்து, கலக்கம் தரும் தொடர்புகளில் இருந்து எப்பொழுதும் விடுபட்டு, மௌனமாக எதையும் கொண்டு திருப்தியுற்று. அதாவது நம்மள இப்ப யாராவது ஒருத்தவங்க குறை சொல்லிட்டாங்கன்னா, நம்மளுக்கு கோவம் வரும் இல்லைங்களா? கோவம் வரக்கூடாது அந்த இடத்துல. என்ன அப்படின்னா, இப்ப என்ன ஒருத்தவங்க குறை சொல்றாங்க அப்படின்னா, நிஜமாலுமே அந்த தப்ப நான் பண்ணியிருந்தேன்னா, அந்த தப்ப நான் மாத்திக்கணும். அந்த தப்ப நான் பண்ணல அப்படின்னா, நான் அமைதியா இருந்துக்கிறது பெட்டர். நம்ம போய் என்ன பண்ண வேணாம், ஆர்க்யூ பண்ண வேண்டாம் இல்லைங்களா? அப்போ ஒருத்தவங்க நம்மள வந்து ஏதோ ஒண்ணு சொல்லிட்டாங்க அப்படின்னா, அது நம்மகிட்ட உண்மையா இருந்ததுன்னா, அத நம்ம குணத்த நம்ம திருத்திக்கணும். இல்லையா? நம்ம என்ன பண்ணிடலாம், அப்படியே அமைதியா விட்டுட்டு நம்ம போயிடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும், நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ணி பண்ணி நம்மளோட குணங்கள நம்ம வளர்த்துக்கணும். எதுக்காக வளர்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவானுக்கு பிரியமானவங்களா நம்ப இருக்கணும். அப்படின்னா இந்த குணங்கள்ல நம்ப வளர்த்துக்கணும். இன்னொன்னு நம்மளோட நேச்சர் என்ன ஆகும் இதனால? கண்டிப்பா சிறந்ததா எல்லாருக்கும் நம்மள பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த குணங்கள்லாம் நம்மகிட்ட இருந்ததுன்னா, எல்லாருக்கும் நம்மள பிடிக்கவும் ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த குணங்கள்லாம் நம்ம கிட்ட அவசியமா வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ண மாதாஜி 12.20. हरे कृष्णा। ये तु धर्म्यामृतमिदं यथोक्तं पर्युपासते श्रद्धानामतु परमा भक्तास्तेतीव मे प्रिया। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे भक्तियोगो नाम द्वादशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் வழிபடுபவர்கள் பகவான எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அப்ப பக்தி தொண்டு நம்ம இன்னைக்கு பாக்குறது என்ன என்ன சாப்டர்? பக்தி யோகம். அப்போ பக்தி அழிவற்ற பாதை அதுதான் சரிங்களா? பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக நம்மளோட கோல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை திருப்தி பண்றதுதான். பகவானை அடையறதுன்றதை விட பகவானை திருப்தி பண்றது அதுதான் ரொம்ப முக்கியமானது. அப்ப என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். நம்மளோட இந்த டிவோஷனல் சர்வீஸ் சாப்டர் முடியுது. பட் ஆனா இதுல நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்கான விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்கு. எல்லாருக்குமே டைம் கிடைச்சதுன்னா அவசியம் ஒரு ஒரு ஸ்லோகத்தையும் அதுல உள்ள ஒரு ஒரு வார்த்தைகளையும் பகவான் சொன்ன வார்த்தைகளையும் நிறைய அண்டர்ஸ்டாண்ட் செல்ஃப் ரிலேஷன் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம அமைச்சுக்கணும். இதுதான் டிவோஷனல் சர்வீஸ்ல பகவான் நம்மளுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சரிங்களா? வாச்சா கல்பத்தருபஷ கிருபா சிந்து பையவச்ச பதிதானம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவிந்து கி ஜெய். ஷிலா பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.